கூப்பிடாத வரேன். ஹலோ காய்ஸ், வெல்கம் டு 5 hours கேமிங். இப்போ தான் ப்ரோ யூடியூப் சேனலை க்ரியேட் பண்ணேன். லைவ் போடலான்னு தான் வந்தேன். லைவ் போடுறது ஆப்ஷன் காட்ட முடியுது, என்னான்னு தெரில. ஏதோ டெக்னிக்கல் என்ன ப்ராப்ளம்னு தெரில. அப்படியே பார்க்குறேன், காட்ட முடியுது. இப்போ தான் லைட்டாக பேசி ஒரு கேமை போட்டு யூடியூப்பில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். பண்ணுவோம். அந்த திருட்டு என்ன ஆகணும்னு பார்த்தீங்கன்னா, அவன் மாட்டிக்கிட்டான். அதில் சரியாக சொல்ல முடியல. வீடியோவில் மரியா மனசே கஷ்டம் உடஞ்சி போய் பின்ன என்ன ப்ரோ 2 வருஷம்னா எப்படி 2 வருஷம் விளாடிக்கிறேன். அக்கௌண்ட் எப்படின்னா வலிக்கணும் அடிக்காது. மொபைல்லாம் இதுக்காண்டியே மொபைல்லாம் வாங்கி இது விளையாடிக்கிறேன் ப்ரோ. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதான் நேமே கிரியேட் பண்ண போகிறேன். வீடியோ பார்க்குற எல்லாம் மக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 20,000 போயிடுச்சு. ரொம்ப செம்மையாக நிறையா டென்ஷனாக ஆகுது, கடுப்பாகவும் ஆகுது. அப்படி கடுப்பாகவும் ஆகுது, கவலையாகவும் இருக்குது. 20,000 கொண்டு மற்றவன்ட்ட எங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்களே மாற்றி தரேன்னு சொன்னாங்க. அவன்கிட்ட தான் கொடுக்கல. அவன்கிட்ட கொடுத்துருந்தாவாச்சும் 10K மாற்றி கொடுத்துப்பாங்க, விட்டு கொடுத்துப்பாங்க. அவன் கம்மியாக சொன்னான் வச்சு தான் அவன்கிட்ட கொடுக்கல. அவன் கூடயாக சொன்னான் 20,000 தரண்டு. 20,000 ஒருத்து தான் அந்த அக்கௌண்ட். ஆனால் சொல்ல போனேன் கடைசியெல்லாம் ஒழிச்சுட்டானு. வாய்ஸே எப்படி பண்ணணும்னு தெரில எனக்கு. அதான் யூடியூப்பில் ஃபஸ்ட்டு வீடியோவா எப்படி என்ன பண்ணணும் எதுவுமே தெரில. சும்மா நான் அப்படியே போயிட்டு பேசிக்கிட்டுங்க. பக்கத்தில் எல்லாம் பார்த்துட்டு நல்லா உட்காந்து சரி நாட் அவைலபிள். ஓகே ப்ரோ, மற்றவங்களோட அக்கௌண்ட் இது மாதிரி ஏதாச்சும் திருடிருந்தானா சொல்லுங்கள், கண்டுபிடிப்போம். இதே மாதிரிலாம் இவங்களை விட்டுக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது ப்ரோ. நம்ம கண்டுபிடிச்சி ஏதாச்சும் கேஸு போட்டால் தான் அவங்களும் பயப்படுவாங்க. மியூசிக் சவுண்ட் வர அதிகமாக இருக்குது. ஆஃப் பண்ணியாச்சு. சிங்கிள் மேட்சை போடுவோம் ப்ரோ. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. டைமண்ட்லாம் பாரு ப்ரோ, 0 இருக்குது. அவ்வளோ இது டைமண்ட்லாம் வச்சுருந்தேன் ப்ரோ, இல்லாமல் போயிடுது. திருட்டு கையில் மாற்றினானா வேலை முடிச்சான். வேறு ஊராக இருக்கிற வருஷம் தப்பிட்டான். எதுக்குமா அவன் வச்சுக்கிற அக்கௌண்ட்டும் எல்லாத்தையும் எடுத்துக்கணும். கேட்டும் இந்த பசங்களை விட்டு கேட்டு கேஸை போட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரையும் கூட்டிகிட்டு போயும் அவன் கடைசியும் ஒத்துக்கல. அவன் ஒரு 10 பேரை நிற்கிறான். அவனுக்கு பண்ண முடியாது இல்லை அப்படின்னு. நீங்கள் வாய்ஸை பார்த்துட்டீங்க. வாய்ஸாக வந்த வாய்ஸ் தான். அதை காட்டினாலும் வாய்ஸே இல்லைன்னு சொல்கிறாங்க. அம்மா பலாண்டே பண்ண வாய்ஸை மாற்றிக்கிட்டு பேசுகிறாங்க. நீங்களே சொல்லலாம். வீடியோ பார்க்குறதுனால சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். லைவ் சீக்கிரம் போடுவேன். லைவ் போடலாம். லைவில் பண்ணிட்டு பல அக்கௌண்ட்டில் போட்டிருந்தாலே ஓரளவுக்கு ரீச் வந்துடும். நல்லா விளாடி வச்சுருந்தேன் அந்த அக்கௌண்ட்டு. 2 வருஷமாக இப்போ புரிஞ்சுக்க ப்ரோ எவ்வளோ விளாடிப்பேன்டே தான். அந்த அளவுக்கு விளாடிக்கிட்டு இருந்துக்கிறேன். இப்போ வீடியோ பார்க்குற யாராச்சும் பெரிய சேனல்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ப்ரொமோட்னு இல்லை, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாலே போதும். நீங்களாம் ஒரு வீடியோவில் பேசினாலே போதும். இதே மாதிரி சேனலுக்குன்னு சொன்னாலே போதும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகணும். அந்த ப்ரோஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா பண்ணுங்க, நான் ஒன்றும் கம்பெல்லாம் பண்ணல. பிடிச்சிருந்தா பண்ணுங்க, இது பண்ணுவாங்க. நம்ம போகணும். இப்போ ஃபஸ்ட்டு வீடியோ வந்து போடுறேன்னு நினைக்கிறேன். தெரில இந்த வீடியோ எப்படி வரண்டு கூட. வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் வாய்ஸ்லாம் கிளியராக இருக்கா இல்லாட்டி எதுவும் செட்டிங்ஸ் எதையும் மாற்றணுமா அப்படின்ட்டு. பார்ப்போம், இந்த ஒரு கேம் போடுவோம். வாங்கிட்டு போயிட்டு பிரிப்போம். என்னைய பற்றி சொல்லணுன்னா ப்ரோ, நான் வந்து இப்போ தான் காலேஜ் 3rd இயர் படிக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை, ஒரே கேம் தான் நம்மளுக்கு. அது ஃப்ரீ ஃபயர்னால் உயிர், அந்தளவுக்கு வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு ஃப்ரீ ஃபயர் ஸ்டார்டிங்லேயே நான்லாம் விளாட்னேன். நான் என்னெல்லாம் ஃபஸ்ட்டு பப்ஜி வரதுக்கு முன்னாடியா பப்ஜி வந்தப்போ தான். பப்ஜிலாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்போ ஃப்ரீ ஃபயர்னு தான் எல்லாம் இருப்போம். எல்லா மொபைல்லையும் ஃப்ரீ ஃபயர் இருக்கும் எங்கள் ஏரியாவில். அப்படி விளாடிக்கிட்டு இருந்தோம் தான். கடைசியில் இந்த கேமு என்னாச்சுன்னா மொபைலுக்குலாம் செட்டாக ஆக மாட்டேங்குது. கம்மி ஜிபி ரேமா, அதனால் எடுக்க மாட்டேங்குது. ரொம்ப ஹேங் ஆகிக்கிட்டு அப்படி இப்படிலாம் இருந்துச்சா, அதனால வந்துட்டு எல்லாம் டிலீட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து திருப்பி மினிமில்டியான்னு ஒன்று ஒரு கேம் இருக்கும். அது வந்து எல்லோரும் ஏரியாவில் ஏற்றிக்கிட்டு அது விளாடிக்கிட்டு இருந்தோம். யாரோ இனிமே இருக்கானுன்னு நினைக்கிறேன். இருக்கான் பாருங்க. யாருக்கிட்ட அந்த அக்கௌண்ட்டாக இருந்தால் பிரிப்பேன் வச்சுக்கிட்டு. விளாடே கடுப்பாக என்ன பண்ணுறது. திருப்பி விளாட ஆரம்பித்தா தானே போகலாம் ஒரு அளவுக்கு ரேஞ்சுக்கு. இந்த வீடியோ எப்போ போடுவேன்னு கூட தெரியாது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நான் என்ன பிளான் பண்ணி வச்சுருந்தேன்னா, அந்த அக்கௌண்ட்லேருந்து ஒரு அக்கௌண்ட்டை விற்றுட்டு ஒரு சேனல் தான் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருந்தேன். எப்படின்னா விளாகிங் சேனலு, ஒரு டூர் போய் அதேமாரி பண்ணலான்னு பார்த்து ஐடியா பண்ணி வச்சுருந்தேன். சேனல் ஓப்பன் பண்ணல, ஐடியா தான் பண்ணி வச்சுருந்தேன். அதே தான் இப்போ ஃபயாஸ் கேமிங்னு போட்டுக்கிறேன்னா, அதே வந்து ஃபயாஸ் விளாகுன்னு போட்டு ஸ்டார்ட் பண்ணி பண்ணலான்னு தான் இருந்தேன். அது வந்து சரிப்பட்டு வரல தான். அக்கௌண்ட்டை வந்து விற்க கொடுத்த இடத்துல லாஸ் ஆகிடுச்சு. நீங்கள் யாராச்சும் அக்கௌண்ட் விற்கிற மாதிரி இருந்தால் அவங்க அந்த டீட்டெயிலெலாம் வாங்கி வச்சிங்க. கேட்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்காங்க அவங்க டீட்டெயிலெலாம். ஏன்னா உங்கள் இதை தான் நீங்கள் விற்க போகிறீங்க. அவங்க திமுறால் பேசுகிற மாதிரி இருந்தால் நீங்கள்லாம் அக்கௌண்ட்டே கொடுக்க வேணாம். ஏன் திமுறா பேசுகிறவன்ட்ட கொடுத்துட்டு காசு அதிகமாக சொல்கிறான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் கொடுத்துக்கிட்டு வாங்கிக்கிட்டு காசு, அதுவும் பாதி காசு தான் தருவானு. அந்த காசும் கூட தரல ப்ரோ எனக்குலாம். என்னையா ஃபுல்லாக ஒழிச்சு விட்டானு அது திருட்டு பயலும். இதில் இந்த வீடியோ கூட பார்ப்பான்னு தான் நினைக்கிறேன். திருட்டு பயலும் கெட்டதெல்லாம் பேசிடுவேன், பேசக்கூடாதுன்னு தான் இருக்கேன். நல்லாவே இருக்க மாட்டான்லாம், என்ன சொல்கிறதுன்றே தெரில. நல்ல கேம் ப்ரோ, உண்மையாக சூப்பர் கேம் ப்ரோ. நான் விளாட்னது அதில் அருமையான கேம் விளாடுவேன். இப்போ இந்த இதில் இந்த இது நடந்து திருட்டு போய் நான் கேமே விட்டுட்டேன் விளாட்றதே. அதுக்கப்புறம் இப்போ தான் எடுத்துக்கிறேன். அதனால மனசு கூட கஷ்டமாக இருக்குது. மாதிரியா இருக்கு ப்ரோ. எங்கே ப்ரோ இருக்கான்? வரான். அவனை போடுவோம், பொறுமையாக போடுவோம். எங்கடா போய் ஒளிஞ்சா பிடிப்பையா ஓடுறான். நல்லா பேசலாம், வாழ்க்கை நல்லா தான் இருக்கு. போடுற வயசு
ஆகவே மாட்டேங்கிறா. போட்டுருவானோ கேமே இன்ட்ரெஸ்டாக போயிடுச்சு ப்ரோ. இந்த அக்கௌண்ட்டு போனதுலேருந்து எங்கே இருக்கான்ட்டு வர தெரில. போட்டுக்கிட்டு தான் வந்துருப்பான். எதாவது இருக்கான் போமா ப்ரோ போட. இது வேற கன்னு புல்லட்டும் இல்லையா. ஃபஸ்ட்டு போய்ட்டு புல்லட் எடுப்போம் ப்ரோ. வீடியோ யாராச்சும் பார்ப்பீங்க ப்ரோ கண்டிப்பாக. லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறது எப்படின்னு மட்டும் கொஞ்சம் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா கூட நல்லாயிருக்கும். அதே தெரில, யூடியூப்பில் நிறைய சேனலில் பார்த்தேன், ஏதோ ஹேங் ஆகும் அது இதுன்னுலாங்கிறாங்க. கொஞ்சம் பெஸ்ட்டான ஆப்பு லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறது எதுன்னு மட்டும் பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கள், யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஒருத்தன் வந்தான். யாருக்கிட்ட? ஏன்டா ப்ரோடா, ப்ரோ ஃபயர்ஸ் கேமிங்டா. அவ்வளோதான் பிரதர், கிளம்ப வேண்டியது தான். லட்சம் வந்தவொன்னே அடிச்சுட்டு அடி வாங்கினாலும் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியது தான். லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுவோம். இந்த வீடியோ 12 நிமிஷம் வந்துக்குது போல். இப்போ லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுவோம். மேட்ச்சு கூட இன்ட்ரெஸ்டே இல்லை. புரிஞ்சிக்க ப்ரோ, உனோட 20,000 அக்கௌண்ட் எவனாச்சும் எடுத்துட்டானா அவனுக்கு எப்படி இருக்கும்? அந்த இதுதான் ப்ரோ எனக்கு இப்படி இருக்குது. 20,000 2 வருஷம் கஷ்டப்பட்டுக்கிறேன். அந்த கஷ்டம்லாம் போயிடுச்சு. அதில் நான் ஏற்கனவே 5,000 கிட்டன நான் செலவுலாம் பண்ணிக்கிறேன் இந்த அக்கௌண்ட்டுக்கு. அப்படி பண்ணியும் போய்க்குது. இங்கே தான் இருக்கான், ஒன்று அடிப்புமா. எங்கே இருக்காண்டே தெரியல. இதோ இங்கே இருக்கான். ஏதோ ஓடிட்டான். இருக்கான் ப்ரோ. ரைட்டு போட்டு பார்ப்போம். பின்னாடி அடிச்சுட்டானா வெளியே போயிட வேண்டியது தான். வேறு என்ன பண்ண முடியும்? எங்கே இருக்காண்டே தெரில, அமைதியாக விளாட்ன மாதிரி. எங்கடா இருக்கும்? அடுத்த மேட்ச்லேருந்து ஒரு பார்ட்னர் சேர்த்துக்கிட்டா தான் பேசிக்கிட்டே விளாட்லாம். ஏதாச்சும் இப்படி பண்ணி பேசி விளாட்றத விட அப்படி பண்ணி பேசி விளாட்றது தான் ப்ரோ பெஸ்ட்டு. நீயும் யூடியூப்பில் சேனல் ஆரம்பிச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜோன் வருது ஜோனு. ஜோன் வருது. வரான் போர் ப்ரோ. அடிச்சுட்டான் ப்ரோ. ப்ரோ என்ன ப்ரோ ஓடிக்கிட்டே இருக்கான்? அடித்தா செத்துருவான். ஷார்ட் கன்னை வச்சுக்கிட்டு எங்கே ப்ரோ சுடுறது? புல்லட்டும் எடுக்காமல் வந்துட்டான் அவசரப்பட்டு. அடிச்சான் ப்ரோ. அடிச்சிடுவோம் போல. சுத்து போட்டான். சோ ப்ரோ கதவுல தர முடியுது. ஜோன் வேறு வந்துருச்சு. போட்டான். இங்கே இருக்காண்ணா. ஓடு. சுபா மறுநாட்டி அடிச்சு விட்டேன். ஆஹா பாக்கி பேர் எங்கே இருக்கானோ? ப்ரோ அடிச்சிட்டேன் ப்ரோ. இப்போ எங்கே போகிறேன்னு தெரில ப்ரோ. உட்காரு ப்ரோ. அடிக்கடிக்கு ஜாவம் அடிக்கிறான்.
இங்கே இருப்போம், அடிப்போம் நின்று. ஆஹா, ஜோன் பார்க்க மறந்து விட்டேன். போட்டோன்னு போல. ப்ரோ எல்லா இடத்துல இருந்து அடிக்கணும். ரெண்டு பேர் ஒருத்தவன் தான் இருக்கான். ஜெயிச்சிட்டேன் ப்ரோ. ஓய்யா ப்ரோ, ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ. வீடியோ பார்த்து எல்லாம் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. மறக்காமல் எல்லாம் வீடியோ பார்த்து எல்லாம் 7 கில் பண்ணிக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ப்ரோ. இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.